ஒரு பறவை இனத்தை காப்பாத்த பல மில்லியன் டாலர் கணக்குல கவர்மெண்ட் செலவு பண்றாங்க. அந்த நாட்டு மக்களுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கிற அந்த பறவையோட ஆச்சரியமான உண்மைகள் என்னங்கறத தெரிஞ்சுக்கலாம். மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பல உயிரினங்களின் வாழ்க்கை முறைகளின் மூலம் நாம தெரிந்து கொள்ளலாம். அந்த பல உயிரினங்கள்ல ஒரு உயிரினமான கிவிங்கிற பறவை பத்தி நாம இதுல பார்க்கலாம். ஒரு கோழி இனத்தை சேர்ந்த பறவையாகிய கிவி நியூசிலாந்தின் தேசிய பறவையாகவும், அந்த நாட்டினுடைய நாணயங்கள், முத்திரைகள்னு பல இடத்துல கிவிங்கிற பறவையோட உருவம் பதிஞ்சிருக்கு. முதல் உலக போரின் போதே கிவிங்கிற சொல் நியூசிலாந்து வீரர்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. கிவிஸ் பறவைகள் உலகில் மிக பழமையான தனித்துவமான பறவைகள்ல ஒண்ணு. பறவை இனத்திலேயே இந்த பறவைக்கு மட்டும்தான் அலகின் நுனியில நாசி துவாரம் இருக்கு. பல பறவைகளை போல பார்வை திறன் இரவுல இதுக்கு கம்மி தான். ஆனாலும் இதனுடைய அபரிதமான மோப்ப சக்தியும் கூர்மையான அளவும் நுனியில் இருக்கிற நாசி துவாரத்தை கொண்டு இரைகளை ஈஸியா பிடிக்கும். பகல் ஃபுல்லா இது தூங்கிடும். இதனுடைய கால்கள் 4 விரலும் தடித்து இருக்கும். இதோட இறக்கைகள் சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்திலேயும், இறக்கைகள் வெளியே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால இந்த பறவை பறக்க முடியாது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, சிக்கன் சைஸ்ல இருக்கிற இந்த கிவி பெண் பறவை இதனுடைய உடல் நிறையில் 20% சமமான ஒரு முட்டையை இடுங்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஒரு காலத்துல இந்த கிவி பறவை வழக்கமா மற்ற பறவைகளை போல பறந்த பறவை அப்படின்னும் அடிலைட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுக்குழுவினர் சொல்றாங்க. அதே சமயம் கிவியானது தற்போது உலகில் எங்குமே இல்லாத மதகஸ்கரை சேர்ந்த யானை பறவைக்கு தொடர்பானது அப்படின்னு இந்த குழு கூறுது. மதகஸ்கரின் யானை பறவை ஆஸ்திரேலியா ஈமோ, அப்புறம் காசவரி, அழிந்து போன மோவாங்கிற பறவைகளுக்கும் தொடர்புடையது இந்த பறவை அப்படின்னு சொல்றாங்க. நியூசிலாந்துக்கு இது எப்படி வந்தது, எப்போ வந்தது அப்படிங்கிறதுக்கு சரியான ஆதாரம் இல்லை. ஒரு காலத்துல இந்த கிவி பறவை வழக்கமா பறந்த பறவை அப்படின்னும் இந்த குழு கூறுது. பாசி படிவங்கள் மூலமாக டைனோசர் காலத்திலிருந்தே வந்த பறவை அப்படின்னும், பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இது இயற்கைகள் இழந்திருக்கலாம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான கிவி பறவைகள் வாழ்ந்திருக்கணும். பூனைகள், நரி, நாய் வேட்டையாடுபவர்களினால துரதிருஷ்டவசமாக இந்த அற்புதமான பறவைகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷத்துக்கும் 2% குறைஞ்சி போய் இப்போ வெறும் 68,000 பறவைகள் தான் இருக்கு. நியூசிலாந்துல மாவோரிகள் அப்படிங்கிற பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய முன்னோர்கள் கடல் கடந்து பல பயணங்கள் மேற்கொண்டதாக சொல்றாங்க. இந்த மாவோரிகள் பேசுற மாவோரி மொழிக்கும் தமிழுக்கும் பலவித தொடர்புகள் உள்ளதாக டெய்லர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமா தமிழ் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட வெண்கல மணிங்கிறது ஒண்ணு நியூசிலாந்து கரையோர கிராமத்துல கண்டறியப்பட்டது. இந்த மணியை கொண்டு வந்த கப்பல் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. இதனால் கடல் கடந்து தன் முன்னோர்கள் பயணித்ததாக கூறும் மாவோரிகளுக்கும் தமிழ் மணி நியூசிலாந்து கிடைத்துள்ளதால தமிழருக்கும் அதிக தொடர்பு உண்டு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த மாவோரி மக்கள் கிவி பறவைய பொக்கிஷமா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பறவை இதனுடைய இறக்கைகளை எப்படி இழந்தது அப்படிங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி கதை இருக்கு. அது என்ன சொல்றாங்கிறதையும் பாத்திரலாம். நியூசிலாந்து மக்கள் வனத்தின் கடவுளை தானே மகுத்தான்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அவர் காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருந்தாரு. அங்க பலவித பூச்சி புழுக்களினால காட்டு மரங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறத பார்த்துட்டு பல பறவைகள் எல்லாமே பயந்து சோகத்துல இருந்ததை பார்த்துட்டு உடனே அவர் விண்கடவுளான தானே ஹொக்கா அப்படிங்கிறவர்கிட்ட சொன்னாரு. அவங்க 2 பேருமே அங்க வாழ்ற ஒட்டுமொத்த பறவை இனங்களை அழைத்து, உங்கள ஒருவர் தரையில் வாழ்ந்து பூச்சிகளை உண்டு மரங்களை காப்பாற்ற வேண்டும், யார் வருகிறீர்கள் என்று பறவைகளிடம் கடவுள் கேட்டார். எல்லா பறவைகளும் அமைதியை காத்தனர்னு சொல்றாங்க. கடவுள் துயிங்கிற பறவையை பார்த்து தரையில் வசிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டாரு. அந்த பறவை மேலிருந்து மரங்களை பார்த்து அதன் இலைகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் ஊடுருவும் அழகையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தரையையும் ஒரு பார்வை பார்த்தது. அங்க ஒரே இருட்டாவும் குளிராவும் புதராவும் இருந்ததை பார்த்துட்டு, எனக்கு இருட்டுன்னா பயம், அதனால நான் வரலை அப்படின்னு சொல்லிருச்சு. பிறகு ஆஸ்திரேலியாவின் ஸ்வாம்பன் அப்படிங்கிற பறவையை கேட்டாரு. கீழே ஒரே ஈரமா இருக்கிறதுனால என் கால்களை ஈரமாக்க நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிருச்சு. ஷைனிங் பிரான்ஸ் குக்கு அப்படிங்கிற பறவையை கூப்பிட்டு கேட்டாரு. அந்த பறவையும் எனது குடும்பத்தை பாதுகாக்க கூடு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிருச்சு. இப்படி எல்லா பறவையும் அமைதி இருந்ததை தவிர ஒரு பறவையும் முன் வரவில்லை. கடைசியா கிவிங்கிற பறவையை பார்த்து கேட்டாரு. அந்த பறவை மரத்தையும் அதன் இலைகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் ஊடுருவதையும் பறவைகளின் பல நிறங்களான இறக்கைகளையும் தனது குடும்பத்தையும் ஒரு பார்வை பார்த்தது.
கீழே உள்ள குளிரையும் பார்த்தது. மீண்டும் ஒருவரை சுற்றி பார்த்துவிட்டு கடவுளிடம் நான் சம்மதிக்கிறேன் என்று சொன்னது. கடவுள் ஆனந்தப்பட்டார். ஆனாலும் அவர் என்ன நடக்கும் என்பதை எச்சரிக்கைப்படுத்தவும் விரும்பினார். கீழே வாழ வேண்டுமென்றால் நீ கடினமான வாழ்க்கையை வாழ வேண்டும். வலுவான கால்களுடன் இருக்க வேண்டும். உன் அழகான வண்ண இறகுகளை நீ இழப்பாய். மேலும் ஒருபோதும் கூரைக்கு திரும்ப முடியாது. சம்மதமா அப்படின்னு மறுபடியும் கேட்டாரு. சம்மதம்னு சொன்னது. அதுக்கப்புறம் கடவுள் துயிங்கிற பறவையை பார்த்து, நீ கீழே வாழ பயந்ததுனால இனிமே உன் தொண்டையில் 2 வெள்ளை இறகுகளை ஒரு கோழையின் அடையாளமாக அணிவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆஸ்திரேலியாவின் ஸ்வாம்பென் அப்படிங்கிற பறவையை பார்த்து, கால்களை ஈரமாக்க விரும்பாதனால நீ சதுப்பு நிலத்திலேயே என்றும் வாழ்வாய் அப்படின்னு சொன்னார். ஷைனிங் பிரான்ஸ் குக்குங்கிற பறவையை பார்த்து, நீ கூடு கட்டுறதுலேயே முக்கியமா எண்ணியதால இனிமேல் ஒருபோதும் கூடு கட்ட முடியாது. ஆனால் மற்ற பறவைகளின் கூடுகளில் உன் முட்டைகளை இடுவாய் அப்படின்னு சொல்லிட்டாரு. கிவி பறவையை பார்த்து, உன் பெரிய தியாகத்தின் காரணமாக நீ அனைவருக்கும் மிகவும் பிரபலமான மற்றும் மிகவும் விரும்பப்படும் பறவையாக மாறுவாய் அப்படின்னு வாழ்த்தினாருன்னு இந்த கதை சொல்லுது. இது ஒரு கட்டுக்கதைன்னு நம்பப்பட்டாலும் இந்த கிவி பறவை இந்த கதையின் முடிவுக்கேற்றாற் போலவே கிவி பறவை நியூசிலாந்தின் தேசிய பறவையாகவும் அந்த நாட்டின் மிகப்பெரிய பொக்கிஷமாகவும் நினைச்சிட்டு இருக்காங்க. தியாகம் பண்றதுனால நமக்கு நல்லதுதான் நடக்கும். நம்ம நல்லது நினைச்சா நல்லதுதான் நடக்குங்கிறது எடுத்துக்காட்டு.